ஹாய்ங்க, வெல்கம் பேக் டு மை சேனல் ஹேமாஸ் லைஃப் வே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்துருக்கீங்கன்னா, பொள்ளாச்சியில் இருக்க ராயல் நேச்சர் ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே போகும்போதே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம், சூப்பராக இருக்குது காற்று. வெளியில் அடிக்கிற வெயில் இங்கே வந்து அவ்வளோ தெரியவே மாட்டேங்குது. செக்இன்காக நம்மளை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே அவங்களோட ஃபார்மை பார்க்கலான்னு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே நிறையா வந்து பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, அப்புறம் சின்ன சின்ன அனிமல்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நாங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். எப்படி கத்துது? சுற்றி பார்த்துட்டு நீங்கள் டயர்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் ரூமுக்கு தான் போய் ரெஸ்ட் எடுக்கணும்லாம் கிடையாது. இந்த ஃபார்மை சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஊஞ்சல் இருக்குது. நீங்கள் ஜாலியாக அதில் விளையாண்டுட்டு இருக்கலாம். ஆர்ச்சர் கூட வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் போகிறதே தெரியல, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நம்ம ரூம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வாங்க நம்ம ரூமை போய் பார்க்கலாம். 3 ரூமுக்கு வந்து ஒரே பாத்வே தான். ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குது. அங்கே ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு டோர் இருக்குது. அந்த டோர் ஓப்பன் பண்ணால் வந்து வெளியில் ஃபுல்லாக தென்னை மரம். இப்போ அங்கே தேங்காய் பறிச்சிட்ருக்கங்காட்டி அந்த டோரை ஓப்பன் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. வாஷ்ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. வாஷ்ரூமில் உங்களுக்கு வந்து சோப், பேஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ ரூமை செக்இன் பண்ணிவிட்டு அடுத்தது திருப்பி இவங்களோட பெட்ஸ் எல்லாம் பார்க்க கிளம்பியாச்சு. நிறைய ரேபிட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஊஞ்சல் நிறைய இடத்துல இருக்குது. மாங்காய் மரம், நிறைய மாங்காய் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பறித்து சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துக்கு தான் போக போகிறோம். ரெசார்ட்னா ஸ்விம்மிங் பூல் இல்லாமையா? ஸோ இதுதான் இவங்களோட ஸ்விம்மிங் பூல். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தனியாக, பெரியவங்களுக்கு தனியான்னு 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குது. கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூலில் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட சாம்பார் ரைஸு, கர்ட் ரைஸு, காலிஃப்ளவர் சில்லி இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எதுவுமே குறை சொல்கிற மாதிரியே இல்லை. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் நாங்கள் வந்து ஃபார்மை சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்திங்கன்னா நிறைய சைக்கிள் வச்சுருக்காங்க. ஜாலியாக நீங்கள் வந்து நல்லா ரைட் போய்க்கலாம். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குட்டி பாப்பாங்களுக்கும் வந்து சைக்கிள் வச்சுருக்காங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா இங்கே இளநீ வெட்டி தருவாங்க. இளநீ வந்து நீங்கள் அங்கேயே நின்று குடிக்கணும்னெல்லாம் இல்லை, உட்காந்து குடித்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இங்கே இருக்குது. நீங்கள் அங்கே உட்காந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பியாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸ் ஜோன் தான். குழந்தைங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஸ்லைடு, ஊஞ்சல், அப்புறம் வந்து சீசா, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எதுவுமே டேமேஜ் எல்லாம் இல்லை. எல்லாமே புதுசாக நல்லா இருக்குது. நல்லா சேஃபாகவும் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க விளையாடுற மாதிரியும் இங்கே நிறைய இருக்குது. அப்புறம் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கே கொஞ்சம் நிறையா இருக்குது. இந்த பார்க்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிட்னஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சிங் பேகு, அப்புறமா இந்த வெயிட் லிஃப்டிங்கு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரி விளையாட்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஷட்டில் விளையாடலாம். அதுக்கப்புறமா வந்து கிரிக்கெட்டுக்கும் வந்து ஸ்டெம்ப்பு, அப்புறம் பேட்டு, பால் எல்லாமே வச்சுருக்காங்க.
நீங்கள் ஒரு குரூப்பாக வந்தாலும் உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். அங்கே அதெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பியும் வேறு ஒரு இடத்த பார்க்குறக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டோர் கேம்ஸ் தான். இங்கே வந்து கேரம், செஸ்ஸு, அப்புறம் டிடி இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு சிலது வந்து சரியில்லாமல் தான் இருக்குது. கேரம் எல்லாம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. அவ்வளோதான். நாங்கள் நைட்டு டின்னர் ஆர்டர் பண்ணிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸும், அப்புறம் வந்து சிக்கன் பள்ளிப்பாளையம் ஆர்டர் பண்ணியிருக்கோம், அப்புறம் வந்து சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாமே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இப்போ வேறு ஒரு இடத்துக்கு தான் கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும், ஃபயர் கேம்ப் தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடத்துல. ஃபயர் கேம்ப்பு ரொம்ப பெருசாக இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சிட்டி லைஃப்லேயே இருக்கவங்க வெளியில் எங்கேயாச்சும் போகணுன்னு நான் நினச்சிங்கன்னா ஒரு நாள் இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக நிம்மதியாக இருக்குது. எந்த வண்டி சத்தமும் எதுவும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு இந்த ஊஞ்சல் அப்படியே உட்காந்துட்டு நம்ம தூங்கினோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய் பாய்.